வணக்கம் நண்பர்கள், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இப்போ வந்துட்டு வேர்ல்பூல் வாஷிங் மிஷின் கியர் பாக்ஸ் எப்படி மாற்றுறதுன்றதை மிக தெளிவாக காமிச்சிருக்கும். அதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றது கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். வணக்கம். எடுக்க நம்ம தவறிட்டோம்னா என்ன ஆகும்னா உடச்சி தான் எடுக்க வேண்டியிருக்கும். இந்த எல்லாத்தையும் இந்த இதெல்லாம் உடச்சிட்டு தான் எடுக்க வேண்டியது இருக்கும். இது புதுசு. நம்ம வந்துட்டு இது ஃபிக்ஸ் பண்ணும்போது இது இந்த மெத்தடில் தான் இருக்கும். லூஸாக வச்சு தான் நம்ம வந்துட்டு இதை ஃபிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் இது வந்துட்டு வெளியில் வந்து நம்ம டைட் பண்ணும்போது கீழே போய் டைட்டாக பிடிச்சிக்கிறோம்.